Hello friends, today ஒரு சூப்பரான fridge budget friendly organize வீடியோ தான் பார்க்க போறோம். நம்மகிட்ட இருக்க திங்ஸ்ல இருந்து எப்படி வந்து fridge வந்து நீட்டா அழகா ஆர்கனைஸா வச்சுக்கலாம் அப்படினு சொல்லிட்டு பார்க்கலாம். Fridgeல வந்து காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அதிகமா காசு கொடுத்து ஜிப்லாக் கவர் அந்த கவர் இந்த கவர் இப்படி சொல்லிட்டு எந்த கவருமே வாங்க வேண்டாம். நம்ம நார்மலா கடைக்கு போகும்போது தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வாங்கும்போது கவர் கொடுப்பாங்களே அந்த கவர்லயே பாத்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த கவர்ல நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற காய்கறி எல்லாம் பாத்தீங்கன்னா 1 ல இருந்து 7 நாளைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து 1 மந்த்தா பாத்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமையே இருக்கு. ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுக்கிற பொருளை பாத்தீங்கன்னா நம்ம கைக்கு எங்க வைக்க தோணுதோ அந்த இடத்துல வச்சிட்டு அந்த மாதிரி 1 மந்த்தா பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளிய வச்சிட்டு ஃப்ரிட்ஜை வந்து நீட்டா க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டு அதுக்கு அப்புறமா நம்மகிட்ட இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே எந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சா நீட்டா இருக்குமோ அது மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்க போறேன். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் வேலையில ஃபர்ஸ்ட் வர்க்கா பாத்தீங்கன்னா இந்த இருக்க எல்லா திங்ஸையுமே எடுத்து கீழ வச்சுக்கறேன். க்ளீன் பண்றது இந்த அரேஞ்ச் பண்றது இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1 பை 1 அவங்க கிட்ட காமிக்கல. சோ பார்க்கறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே போர் அடிக்கும். சோ அதனால பாத்தீங்கன்னா க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் நான் எந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கறத காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜ்ல இருந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நீட்டா கீழ வச்சதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜை ஃபுல்லா பாத்தீங்கன்னா நல்லா டீப்பா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. நான் வந்து இன்னைக்கு ஜஸ்ட் ப்ளைன் வாட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு டவல் வச்சு நல்லா எல்லாத்தையுமே சுத்தமா தொடச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி எல்லா சைடுமே நல்லா நீட்டா க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் எல்லா திங்ஸையுமே எடுத்து ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சுக்கறேன். ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாவே நல்லா நீட்டா அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் என்ன மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன் அப்படினு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே பாத்தீங்கன்னா ஃப்ரீசர்ல இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். மேலே வந்து ஃப்ரீசர்ல இன்னைக்கு வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா பெருசா ஒண்ணும் இல்ல. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா டேங்க் பவுடர், பால், தயிர் அப்புறம் பாத்தீங்கன்னா பட்டர் வச்சிருக்கேன். ஃப்ரீசர் டோர் சைடு வந்து எசன்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன். வெண்ணிலா, பாதாம், பிஸ்தா, ரோஸ் மில்க் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. மேலே ஃப்ரீசர்ல பார்க்கிறதுக்கு பெருசா ஒண்ணுமே இருக்காது. இன்னைக்கு என்கிட்ட என்ன இருக்கோ அதை பாத்தீங்கன்னா க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். அப்படியே மேலே இருந்து கீழே டோர் சைடு என்னெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலே வந்து அந்த 2 பாட்டில்ஸ்லையும் ரேராக யூஸ் பண்ணுற ஈஸ்ட் அண்ட் அஜிர்ன மூட்டை வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து க்ரீம்க்கு யூஸ் பண்ணுற பவுடர் வந்திருக்கு. கீழே வந்து எக் இருக்குது. அதுக்கும் கீழே வந்து நன்னாரி ஐட்டம்ஸ், ரோஸ் வாட்டர் அப்புறம் வந்து சாஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஃப்ரிட்ஜில் டோர் சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த சைடு இப்போ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுற சேமியா இருக்குது. பிரியாணி இந்த மாதிரி காரமான ரெசிபிஸ் பண்ணுற அன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பாயாசமும் செஞ்சு வைப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே உள்ள பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா நட்ஸ் ஐட்டமும் போட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் இருக்குது. அப்படியே கீழே வந்தோம்னா உளுந்தும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸும் இருக்குது. இப்போ தக்காளி விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் ஒரே ஒரு தக்காளி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மாவு இருக்குது. அதுக்கும் கீழே இந்த சைடு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பேஸ்கெட்டில் வந்து நாட்டு சர்க்கரை, பாசி பருப்பு, பாசி பயர், அவுல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பாக்ஸில் ஃபில் பண்ணி வச்சுட்டு மீதி பார்த்திங்கன்னா இங்கே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். எக்ஸ்ட்ரா வாங்கின திங்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால வண்டு, பூச்சி இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்குது. சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற ரைஸ் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நான் வெளியே வச்சுருப்பேன். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக வாங்குற பாஸ்மதி ரைஸ், இந்த சீரக சம்பா ரைஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். இந்த சைடு வந்து தேன் பாட்டில் இருக்குது. அப்படியே அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா இங்கே நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிஃபனில் வந்து பூ வச்சுருக்கேன். இந்த பூ பார்த்திங்கன்னா இப்போ கட்டாமல் இருக்குது. இதை கட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சோம்னா 1 ல இருந்து 4 நாளைக்கு பார்த்திங்கன்னா பூ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த பேஸ்கெட்டில் வந்து பயர் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பயர் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம 6 மாதம் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாலும் பார்த்திங்கன்னா பூச்சி வண்டு எதுவுமே வராது. இதில் வந்து தட்டைப்பயிறு, பீன்ஸ், பட்டாணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் இருக்குது. இந்த பாக்ஸில் வந்து மல்லி, புதினா, கருவேப்பிலை, லெமன் இது எல்லாமே இருக்குது. மல்லி, புதினா, கருவேப்பிலை இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணி நம்ம வைக்கிறனால ஒரு 7 நாள் பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உரிச்ச பூண்டு அதுக்கப்புறம் கேரட் இருக்குது. இங்கே கீழே வந்து இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி எல்லாமே போட்டு வச்சுருப்பேன். ஸோ அதை பார்த்திங்கன்னா எல்லாமே பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டு வச்சுருப்பேன். நம்ம ஒரு வாரத்துக்கு மேலேலாம் பார்த்திங்கன்னா காய்கறி யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க மாட்டோம். ஸோ அந்த ஒரு வாரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சாவே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே வந்து முட்டைக்கோஸ், கேப்சிகம், கூட்டு, சாம்பார் இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுற சௌ காய் இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளை பூசணிக்காய் இருக்குது. இந்த கவரில் வந்து பீட்ரூட் இருக்குது. இதில் வந்து வெண்டைக்காய் இருக்குது. இதில் வந்து பச்சை மிளகாய் இருக்குது. பச்சை மிளகாயில் இருக்க காம்பு எல்லாத்தையுமே நல்லா கிள்ளிட்டு இந்த மாதிரி கவரில் போட்டு நல்லா சுற்றி வச்சுப்பேன். இந்த மாதிரி கவர்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது கட்டி வைக்காமல் இந்த மாதிரி சுற்றி வைக்கும்போது எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதுலேயே லாஸ்ட்டாக வந்து கத்திரிக்காய் இருக்குது. 1 வீக் நம்ம சமைக்கிறதுக்கு என்னென்ன காய்கறிலாம் நம்ம தேவைப்படுமோ அந்த காயை மட்டும் பார்த்திங்கன்னா பார்த்து நான் கரெக்டாக வாங்கி வச்சுப்பேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா எதுவும் வாங்கி வச்சுக்க மாட்டேன். 1 வீக் அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் மார்க்கெட் போய் எந்தெந்த காயெல்லாம் நம்மளுக்கு வாங்கணும்னு தோணுதோ அந்த காயெல்லாம் வாங்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் கவரில் போட்டு வச்சுப்பேன்.
கவர் பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு மட்டும் இதான் பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா இருக்க மாதிரி தோணுது. நீங்கள் வந்து இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லலை. நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.